ஸ்டார்டிங் பிரைஸ் ஜஸ்ட் 17,000 தான். ஹலோ பெட் லவர்ஸ், வெல்கம் டு பிஎஸ் பெட்ஸ். ரீசெண்டாக நமக்கு தேனிலேருந்து நம்ம ஃபாலோவர் ஒருத்தர் கால் பண்ணியிருந்தாரு. அவரோட ரெக்குவயர்மெண்ட் என்னன்னா, அவர் தேனி சிட்டி அவுட்டரில் இருக்கேன், எனக்கு கார்டிங்க்கு கிரேட் 10 வேணும்னு கேட்டிருந்தாரு. நம்ம அப்போ தான் போஸ்ட் போட்டிருந்தோம், அதை பார்த்துட்டு தான் அவர் கால் பண்ணியிருந்தாரு. நம்மளும் இருக்க பப்பிலாம் சென்ட் பண்ணோம். அவர் இந்த பிளாக் கலர் மேல் பப்பி தான் செலக்ட் பண்ணியிருந்தாரு. உடனே அட்வான்ஸும் பண்ணிட்டாரு. தென் நம்ம பப்பி ஹெல்த் எப்படி இருக்குது, ஃபுட் இன்டேக்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு நாள் அப்சர்வேஷனில் வச்சு டெஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே அவரோட லொக்கேஷனான தேனிக்கு சேஃப் அண்ட் செக்யூராக டிரான்ஸ்போர்ட் பண்ணியாச்சு. கஸ்டமரும் பப்பி ரிசீவ் பண்ணிட்டாங்க. அவர் ரொம்ப ஹாப்பி, குவாலிட்டி சூப்பராக இருக்குது, ஆக்டிவாக இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. நம்மக்கிட்ட இன்னும் நல்ல குவாலிட்டியில் கிரேட் 10 பப்பீஸ் இருக்குது. மார்க்கெட்லேயே யாரும் தர முடியாத அளவுக்கு லோ ப்ரைஸில் ஆஃபர் ப்ரைஸில் தந்துட்டுருக்கோம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஜஸ்ட் 17,000லேருந்து 19,000 வரையும் தான் ப்ரைஸே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மோர் அப்டேட்ஸ்க்கு நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.